நெக்ஸ்ட் 3 days நான் கண்டினியூ பண்ணுவேன். ஸோ நான் யாத்திரை போயிருந்தேன் நான், அதனாலதான் இவங்க உஷா மாதாஜி கண்டினியூ பண்ணாங்க. மீண்டும் எல்லாரும் மேங்களூர் நெக்ஸ்ட் எந்த யாத்திரை இருக்கு, நீங்க எல்லாருமே நான் கலந்துக்கணும்ன்ற ஒரு வேண்டுகோள் உங்ககிட்ட. ஜெகநாத்பூர் யாத்திரை October 10th, அதை பத்தி நான் அப்புறம் இந்த கிளாஸ் முடிச்ச பிறகு நான் சொல்றேன். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து தெய்வ அசுர சம்பந்த விவாக யோகம். ஓகே, ஸோ தெய்வீகமான குணங்களும் அசுர குணங்களும் அத்தகைய இயல்புகள் எல்லாம் என்ன, ஸோ அவங்க இறந்த பிறகு எங்கே போவார்கள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்றோம். புஷ்ப மாதாஜி அண்ட் லலிதா மாதாஜி, நீங்க ஒரு ஸ்லோகம், புஷ்பமா லலிதா மாதாஜி ஒரு ஸ்லோகம், மாத்தி மாத்தி வாசிங்க மாதாஜி. 2 பேருக்கு தான், ஒருத்தருக்கு ஆப்ஷன் கொடுத்து ஒருத்தருக்கு ஆப்ஷன் கொடுக்க முடியாம இருக்காது எனக்கு. அதனால நீங்க ஒரு ஸ்லோகம் வாசிங்க, அவங்க ஒரு ஸ்லோகம் வாசிக்கட்டும். ஓகே ஓகே மாதாஜி ஆரம்பிங்க. ஓகே, நான் இதோட செஷன் ஆரம்பிக்கிறேன் பிரேயர்ஸோட. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधे, जय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपादा जय प्रभुपादा. नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ 16வது அத்தியாயம் ஞான யோகத்துல வந்து நாம இப்போ ஐ திங்க் 13வது அத்தியாயம்லாம் எல்லாருக்கும் நன்னா புரிஞ்சதா? ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு நன்னா புரியணும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க இந்த செஷன்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு கூட யூ கேன் சென்ட் எ மெயில் டு மீ. ஸோ கேஷவாந்தா இமெயில் ஐடி நான் வந்து பாலாஜி பிரபு ஷேர் பண்ண சொல்றேன். உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலுமே வந்து யூ கேன் சென்ட் மீ எ மெயில். நான் உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான விளக்க உரை கொடுத்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, ஸோ படிங்க. நெக்ஸ்ட் லெவல் போறவங்க எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிக்கணும் புக்கு வச்சுட்டு. ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ பகவத்கீதையை வந்து வாசிக்கிறது உங்களுடைய வழக்கமா வச்சுக்கோங்க. இட் வில் ஹெல்ப் யூ. உங்களுக்கு வந்து அது மேலும் லெவல் 2 லெவல் 3க்கெல்லாம் போகும்பொழுது உங்களுக்கு அது நன்னா புரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ 15வது அத்தியாயம் நீங்க புருஷோத்தம யோகத்தை பற்றி கேட்டிருப்பீர்கள் இல்லையா? ஸோ பற்றற்ற அதுல வந்து சம்மரி என்னன்னாக்கா, அதாவது ரெனவுன்சேஷன்,
அடுத்து இல்லைனாக்கா பகவானின் பாதங்களில் சரணடைதல் எது வந்து உசிதமானது? இரண்டுமே வந்து விடுதலை காண்றது தான் இல்லையா? ரெனவுன்சேஷனா இல்லை வந்து நம்ம வந்து துரத்தலாம் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கின்றோம். ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல். சோ அது எவ்வாறு? நீங்க ஆலமரத்தினுடைய அந்த கான்செப்ட், அதாவது வேர்கள், கீழ் நோக்கிய வேர்கள், மேல் நோக்கிய கிளைகள், அந்த சென்டரா, அதாவது ஒரே அந்த நேரா போகக்கூடியது வந்து பிரம்ம லோகத்திற்கு கனெக்டிவிட்டி அப்படின்னா, ஒரு மனிதனுடைய எண்ண ஓட்டம் வந்து திடமான ஒரு நம்பிக்கையோட ஒரே குறிக்கோளோட அவனுடைய செயல்பாடுகள் அமைத்து கொண்டான் என்றால், அதாவது ஸ்திரமான புத்தியோடு அப்படிப்பட்டவனுடைய இலக்கு வந்து பகவானுடைய திருத்தலத்திற்கு போகக்கூடிய மார்க்கத்திற்கு அமைய பெறுகின்றான். ஆனால் பல்வேறு எண்ணங்களை கொண்டவன், அதாவது ஒரு ஒரு செயலுக்கு நம்ம பல விதத்துல நம்ம வந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போகும் பொழுது அது வந்து பல எண்ண ஓட்டங்களோட நம்ம பார்க்கும் பொழுது பல கிளைகளுடைய எண்ண ஓட்டங்களாக நம்ம வந்து கம்பேரிஷன் அனலாஜி. சோ ஒரு மரத்துக்கு எப்படி பல கிளைகள் இருக்கின்றதோ அதே மாதிரிதான் மனிதனுடைய எண்ணத்திற்கும் வந்து பல வழிகள் இருப்பது. அது ஸ்திரமற்ற நிலையை வந்து நமக்கு எடுத்துரைக்கின்றது. அவனுடைய ஆசைகள் வந்து இந்த கீழ் நோக்கிய வேர்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டு அதாவது ஆஹ் ஆஹ் பலநோக்கு செயல்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆலமரத்தினுடைய இலைகளை வந்து நம்ம வந்து வேத பதங்களுக்கு வந்து எண்ணிலடங்காத ஆஹ் இலைகளை கொண்டதுதான் ஆலமரம். அது போல வேதங்களும் நம்மளால எவ்வளவுண்டு கணக்கிட முடியாது. இந்த ஆலமரத்துல எல்லா குணதிசையும் உடைய உயிர்வாழிகள் வந்து இருக்கிறத வந்து நம்ம வந்து அந்த ஆலமரமே இந்த பிரபஞ்சத்திற்கு நாம ஒப்பிடுகின்றோம். சோ இந்த உண்மையான இந்த ஆலமரம் எங்கே இருக்கின்றது என்றால் ஆன்மீக உலகத்தில் இருக்கின்றது. அதனுடைய பிம்பமாக தான் நாம் இந்த பௌதீக உலகத்துல காண்கின்றோம். சோ தலைகீழாக அதாவது பவர்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிஃப்ளெக்டட் இமேஜ், அந்த மாதிரி காண்கின்றோம். சோ அவ்வாறு நம்ம வந்து கீழ் நோக்கி செல்றது என்றால் நமக்கு புலனுகர்ச்சி மற்றும் பலநோக்கு செயல்களில் நாம் ஈடுபடும் பொழுது கீழே வந்து நம்மளால கீழேயே தள்ளப்படுகின்றோம். அதாவது இந்த கீழ் உலகங்களுக்கே நாம திரும்பி திரும்பி வந்துட்டே இருப்போம். ஆனால் அதாவது ஒரே குறிக்கோள் எடுக்கக்கூடிய, அதாவது சமநோக்கு உடைய ஒரு மனிதன், நிதான புத்தியுடைய மனிதன், அதாவது சிதாதிர் முனி அப்படின்னு சொன்ன நம்ம செகண்ட் சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான குணாதிசயங்கள் உடைய மனிதன் வந்து மேல் நோக்கி போகக்கூடிய அந்த நிலைக்கு அமைய பெறுகின்றான். இதுல சத்துவமும் இருக்கு. அதாவது தர்மமான காரியங்களும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு, அதர்மம் புரிபவர்களும் உண்டு. அதனாலதான் எல்லாமே அந்த ஆலமரத்துக்குள்ளேயே இருப்பது என்பது நாம இந்த ஆலமரத்தை வந்து நாம எவ்வாறு கண்டிப்பாக மனசை வந்து கட்டுப்படுத்தப்பட்ட மனசை வந்து நல்லா, அதாவது அதை வந்து சாய்க்க வேண்டும், வேரோட நம்ம சாய்க்கணும். ஆசைகள் தான் டிசையர் ட்ரீனாலே நம்ம ஆசைகளை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து வேரோடு அறுக்க முடியும்? மனசை வந்து நாம திடப்படுத்தும் பொழுது, அதை வந்து நம்ம திண்ணமான ஒரு குறிக்கோளோட நம்ம எடுத்துட்டு செல்லும் பொழுது அது எவ்வாறு நம்ம அடைய முடியும்? ஒரு பக்குவ நிலை அடையத்துக்கு நமக்கு பக்தி என்பது முக்கியம். எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்மளுடைய பக்தியை நாம செலுத்த செலுத்த நம்மளுடைய ஆத்ம சுத்தம் என்பதும் ஏற்படுகின்றது. சோ இந்த பொருள் உலகம் வந்து ஒரு பங்கு என்றால் மூன்று பங்கு வந்து அருள் உலகம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த உலகத்துல வந்து நமது பராமர கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். சோ அண்டர்ஸ்டாண்டிங் த பொசிஷன். சோ அவர் அனாதியானவர் அப்படிங்கிறது எல்லாமே, அவர்தான் வந்து ஆரம்பமற்றவர் என்பதையெல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். இஸ் அன்பார்ன், பிறப்பற்றவர் அப்படிங்கிறது எல்லாம் அவரிடமிருந்து தோன்றிய, அவரே ஒரு முழுமை, பூர்ணத்தினுடைய ஒரு முழுமையானவர். அவரிடமிருந்து தோன்றிய நாம் எல்லாரும் பின்ன பகுதிகளாக இருந்தாலுமே வந்து முழுமையானவர்களாக தான் நாம் எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தில் வருகின்றோம். இந்த உடலை, ஸ்தூல உடலை வந்து 24 பண்புகளால் வந்து ஆன இந்த உடலை வந்து இந்த ஜீவன் வந்து ஏற்றுக்கொள்கின்றது. சோ அந்த நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு என்பதையெல்லாம் நாம் படிச்சுன்னு வந்திருக்கோம். வேதங்களுடைய நோக்கமும் வேதாந்தத்தினுடைய இதுவும் வந்து நோக்கம் என்னன்னாக்கா பகவானை எவ்வாறு நாம பக்தி செய்ய முடியும், அன்பு செய்ய முடியும் என்பதை பற்றி உணர்த்துவதுதான். இதுதான் வந்து குய்யதமம். ஹவு வி கேன் சர்வ் ஹிம் அப்படிங்கறதுதான் குய்யதமம் என்பது. சோ அதை பத்தி தான் நம்ம வந்து புருஷோத்தம், சோ புருஷர்களிலே உத்தமமானவர், அதனால்தான் அவருக்கு அந்த நாமம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் 16வது அத்தியாயத்துல சுருக்கம். இங்க வந்து தெய்வீகமான பண்புகள் மற்றும் வந்து அசுர சுபாவங்களை பற்றி விளக்கிறது. சோ தெய்வீகமான பண்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது, இதெல்லாம் நமக்கு இருக்கா அப்படிங்கறது வந்து நாம 26 பண்புகள் வரும் டோட்டல் இதுல. அடுத்து அசுர சுபாவங்கள் எல்லாம் என்ன? இப்ப அசுரர்கள் கிடையாது, நாம தான் அசுர சுபாவங்களோட உலாத்தின் இருக்கோம் இல்லையா? அதை பத்தியான விளக்கங்கள், அசுர சுபாவங்களின் விளைவுகள், அதனால என்ன ஏற்படும்,
அல்லது நம்ம எங்கே செல்லுவோம் என்பதை எல்லாம் நம்ம தெய்வீகமான சுபாவமுடையவர்கள் எங்கே செல்வார்கள் மரணித்த பிறகு, அவருடைய பிறப்பு எப்படி இருக்கும், அதே மாதிரி அசுர இயல்பு உடையவர்களுடைய மரணம் ஆன பிறகு அவர்கள் எங்கே செல்வார்கள், அவருடைய அடுத்த பிறவி எப்படி இருக்கும், இதெல்லாம் பத்தி நாம இந்த அவங்களுடைய உணவு வகை கூட நம்ம இதுல நம்ம வரும். ஸோ அதை பத்தி நாம இன்னும் நிறைய படிக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ எஸ், हरे कृष्णा। எஸ் ललिता कानन माताजी वासिंग। ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः। श्री भगवानुवाच अभयं सत्त संशुद्धिर् ज्ञानयोग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस् त्यागः शान्तिरपैशुनम् दया भूतेशलोलुप्त्वं मार्दवं हीरचापलम् तेजक्षमागृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पतं देवीम् अभिजातस्य भारत। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இப்போ நம்ம பார்க்க போற இந்த பண்புகளை பற்றி ஈவன் 13வது அத்தியாயத்திலயும் நீங்க இதை பத்தி சில பண்புகளை பற்றி படிச்சிருப்பீங்க, 20 குவாலிட்டிஸ் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த இதுலயும் நம்ம பார்க்கின்றோம். அச்சமின்மை, அதாவது ஃபியர்லெஸ், பயம் இருக்கக்கூடாது நமக்கு வாழ்க்கையில. மரணம் கண்டு நாம எல்லாருமே பயப்படக்கூடிய, எப்படி இருக்குமோ மரணம் தெரியாது இல்லையா? பயம், அந்த பயம் நிறைய பேருக்கு உண்டு. ஆனா எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நாம் மடிய போகின்றோம் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலை வந்தால் கண்டிப்பாக அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலையும் நமக்கு வரும். எதை கண்டும் நாம் அஞ்சக்கூடாது. சோ தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் நம்ம அஞ்சணும். அது தவிர்த்து வேற எதுக்குமே நம்ம அஞ்ச வேண்டியதே இல்லை இல்லையா? யாருக்காவது நம்ம தீங்கு இழைத்தாலோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் நாம பயப்பட வேண்டுமே ஒழிய மற்றபடி வேற எந்த ஒரு விஷயத்துக்குமே நாம இந்த பிரபஞ்சத்துல பயம் என்பது கொள்ளக்கூடாது. சோ அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். ஒருவர் தன்னுடைய இருப்பை கிளியர் பண்ணிட்டே போகணும். அதாவது புண்ணியங்களையும் அவங்க சேர்த்துக்க கூடாது, பாவங்களையும் அவர் செய்யக்கூடாது. அதாவது புண்ணியங்கள் எல்லாம் நாம் செய்யக்கூடிய ஒருத்தருக்கு நாம் இப்போ ஒரு தானத்தை செய்கின்றோம், இல்ல ஒருத்தருக்கு பிசிக்கலாவே அவங்களுக்கு ஒரு உடல் முடியாதப்ப அவங்களுக்கு ஒரு பிசிக்கல் ஹெல்ப் சர்வீஸ் பண்றோம். இது எல்லாமே நற்காரியங்கள் இல்லையா? சோ அந்த நற்காரியங்களால் நம்ம என்ன கிடைக்கும்? புண்ணியங்கள் கிடைக்கும். ஆனா புண்ணியத்தை அடையணும்னு நினைச்சுட்டு அந்த மாதிரி காரியங்கள் நாம செய்யக்கூடாது, அது தவறு. சோ தன்னுடைய நிலையை எப்பவுமே நம்ம தூய்மைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா இந்த ஆத்ம சுத்தத்தை நாம ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதாவது பொறாமையற்ற தன்மை, பேராசை, இதுல இருந்தெல்லாம் நம்ம விலகி இருக்க வேண்டும். சோ ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை கம்பேர் பண்ணிக்கிறது, இதெல்லாமே நம்ம விடுத்துடணும். சோ இது எல்லாமே அழுக்குதான். இதனால வரக்கூடிய விளைவுகள் எல்லாமே அழுக்குதான். இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம கோவப்பட்டானாக்கா அது எல்லாமே நம்ம மனசுலதான் போய் அந்த அழுக்கு நிக்கும் இல்லையா? அதை கிளியர் பண்ணணும். நாம எப்பவுமே கோபப்படக்கூடாது. கோபமற்ற தன்மையை நாம என்னைக்குமே, அந்த குரோதம் என்பது இருக்கக்கூடாது. அடுத்து தாம் செய்த புண்ணியங்களும் கூட, நாம் எந்த காரியம் செய்வதற்கு மட்டுமே பகவான் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார். சோ இந்த காரியத்தை, இந்த கைங்கரியத்தை நம்ம பகவானுடைய அவர் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளையாக ஏற்றுக்கொண்டு நாம நம்முடைய செயல்பாடுகளில் நாம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். பலன்கள் எல்லாம் அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம பண்ணிக்கணும். யாரோ அன்மியூட்ல இருக்கீங்க, பிளீஸ் தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க. ஐ எம் ரிக்வெஸ்டிங். அடுத்து பாவ செயல்களும் நம்ம செய்யாம இருக்கிறதுக்கு, நம்மையே அறியாம நம்ம தவறுகள் இழைப்போம் இல்லையா? we are prone to do mistakes. அதாவது பாத்தீங்கன்னா, நான் இந்த மண்டே டியூஸ்டே ஒரு சேனல் பார்ட்னர் மீட்டிங் தான் அட்டென்ட் பண்ணேன். அந்த மீட்டிங்ல லாஸ்ட்ல ஒரு சைனீஸ் இஸ் டாப் மேனேஜ்மெண்ட் பர்சன், எட்வர்ட்ஸ் லைஃப் சயின்சஸ் ஒரு கம்பெனி, அதுக்கு நாங்க டீலர். அந்த சேனல் பார்ட்னர் மீட்டிங்ல லாஸ்டா சொன்னார், நம்ம எல்லாருமே ஆடிட்டிங் வரும்பொழுது தவறுகள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் இல்லையா? சோ இந்த லோகத்துல யாராவது தவற இழைக்காம இருக்கீங்களான்னு கேட்டாங்க. யாருமே தவறு, எக்ஸப்ட் மகாவிஷ்ணு தவிர எல்லாருமே he being a Chinese born and brought up in Malaysia, அவர் அவ்வளவு அழகா சொன்னார், மகாவிஷ்ணுவை தவிர வேற யாருமே இந்த லோகத்துல தவறே இழைக்காதவர்கள் கிடையாது.
பட் வி ஷுட் லேர்ன் ஃப்ரம் த மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த மாதிரி நம்ம வி ஆர் ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ். நம்ம தவறை இழைப்பதற்காக நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்த பிறகு நம்ம தவறை இழைக்காம இருந்திருக்கவே முடியாது. நான் கரெக்டுன்றத வந்து நம்ம என்னைக்குமே வாதிக்கவே கூடாது. அது ரொம்ப தவறு இல்லையா. சம்வேர் நம்மளையே அறியாம இந்த ஒன் ஆஃப் த சாப்டர்ஸ்ல கூட வரும், ஒவ்வொரு காரியத்திலுமே ஒரு குற்றம் சூழ்ந்துள்ளது என்று ஒரு சென்டென்ஸ் வரும். நம்ம பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு செயல்ல வந்து ஒரு குற்றம் இருக்கும் என்று. சோ நம்மளையே அறியாம ஒரு குற்றம் என்பது அதுக்குள்ளுக்குள்ள வந்து மறைந்து இருக்கும். அவ்வாறு அந்த குற்றத்தினால் நாம வந்து பந்தப்படுகின்றோம் இல்லையா. அதனால எப்பொழுதும் நாம செய்யக்கூடிய நம்முடைய கடமைகள் அனைத்தையுமே பகவானுடைய அவருடைய கடமையாக நினைச்சுண்டு நம்ம அவர் மேல் பற்று கொண்டு நாம் அந்த செயல்களை நாம் செய்யும் பொழுது, இந்த செயல்கள் மேல் பற்றற்று அதனுடைய பலன்களை நமக்கு அதை பத்தி யோசிக்காம வெறுமனே வந்து ஒரு கருவியாக மட்டும் ஆகக்கூடிய அந்த நிலைக்கு நாம வர வேண்டும். அப்படிப்பட்ட பக்குவ நிலையை நாம மனசுல பதிய வச்சுக்கணும் இல்லையா. சோ தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் என்பது அதுதான். சோ ஒருவர் தன் மனநிலையை வந்து கண்டிப்பாக தூய்மைப்படுத்த வேண்டும். தேவையற்ற அழுக்குகளை வந்து சேர்த்து கொள்ளக்கூடாது. அதனால வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் நம்மள பந்தப்படுத்தும். அதனாலதான் குரோதம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, பொறாமை, இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாமே வந்து நாம விட்டு விட வேண்டும். ஒரு வகையில அதெல்லாம் அழுக்கு சேராது. ஆனா இருக்கிற அழுக்க நம்ம கிளியர் பண்ணணும்னாக்கா பக்தியில போனா தானா அது கிளியர் ஆகும். சோ இவ்வாறு தன்னுடைய நிலையை எப்பொழுதுமே கிளியர் பண்ணிட்டே போகணும். இந்த 2 அக்கௌண்ட்டுமே 0 ஆனாதான் நம்ம பகவானுடைய இடத்திற்கே போக முடியும். 99.99% இருந்தா கூட 0.01% இருந்தா கூட நம்ம அங்க என்ட்ரியே கிடையாது. சோ ஆன்மீக ஞானத்தை விருதி செய்து கொள்ளுதல். எஸ், நீங்க எல்லாருமே சிரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபியூச்சர்ல நீங்க எல்லாரும் கீர்த்தனம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பையும் பெறணும். அதாவது நீங்களும் ஒரு டீச்சர் ஆகி இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளணும். அதற்கு பக்தி மார்க்கத்துல நீங்க முன்னேறணும். பிரபுபாதா வந்து 3 தான் சொல்லியிருக்காரு. 1 டிவோட்டி அசோசியேஷன். எஸ், இந்த சங்கத்தை விட்டு நீங்க எப்பவுமே வந்து பக்தர்கள் சங்கத்தோட இருக்கணும். அப்பதான் நம்ம கூட வந்து நன்னிலை அடையறதுக்கு முடியும் இல்லையா. சோ இந்த நன்னிலையால நமக்கு என்ன பயன்? நம்மளுடைய சுய மேம்பாடு. நாம ஆசி சம்பாரிச்சது எதுவுமே நம்ம கூட வராது. நாம செய்த நற்காரியங்களுடைய பலன்கள் மட்டும்தான் நம்ம கூட வரும். நம்முடைய ஆத்ம ஞானத்தால நம்ம இந்த உடலுக்கும் இந்த ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அது டிட்டாச் பண்ணக்கூடிய இடத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். அப்படி செய்யணும்னா நாம வந்து ஆன்மீகத்துல நம்ம முன்னேறி செல்லணும். அது எவ்வாறு அடைய பெறுவோம்? நாம வந்து இந்த டிவோட்டி அசோசியேஷன் பக்தர்கள் கூட்டத்தோட நாம இணைந்து இருப்பது. அடுத்து வந்து பிரசாதம். டெய்லி நீங்க வந்து பகவானுக்கு வந்து உங்களால முடிஞ்சது காலையில ஒரு பால், இந்த மாதிரி வீட்டுல நம்ம பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்யறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஆனியன் கார்லிக் மட்டும் தவிர்த்துருக்கு. அதை தவிர்த்து நீங்க எந்த உணவு வகை செய்தாலுமே நீங்க வந்து அதாவது சாத்விக உணவை நீங்க சமைத்து பகவானுக்கு வந்து நிவேதனம் பண்ணிட்டு அது ஒரு துளசி இலை வச்சுட்டு உங்களால அந்த என்ன சொல்லுவாங்க பிரசாதத்தினுடைய பிரணத்தை சொல்ல முடியலன்னாலும் நீங்க வந்து 3 முறை மகாமந்திரத்தை ஜபம் செஞ்சுட்டு வந்து பகவானுக்கு கிருஷ்ண அர்ப்பணம் என்று சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் எடுத்துட்டு நீங்க எல்லாருக்கும் விநியோகிச்சு நீங்களும் சாப்பிடலாம். ஸோ அப்புறம் நீங்க வீட்டுல கண்டிப்பா யூ கேன் see the changes in the house. பிரசாதத்திலிருந்து நம்ம பிரசாதத்தினுடைய மகிமையை தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எதற்கு எல்லா கோயிலும் பிரசாதம் கொடுக்குறாங்க? சோ பகவானுக்கு நாம படைக்கக்கூடிய அந்த உணவு வந்து நாம ஸ்வீகரிப்பதால் நம்மளுடைய எத்தனையோ ஜென்ம பாவங்கள் வந்து நம்ம கிட்ட இருந்து விலகுகின்றது. சோ பாவங்கள் விலகுனாதான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு கூட நம்ம கிட்ட இருந்து குறையும். அப்ப நம்ம சுபாவமே வந்து மாற்றத்திற்கு பெறுவோம். சோ அதாவது நம்ம பிள்ளைகளுக்கு கூட நம்ம சைலண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா வீட்டுல எஸ், இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வளர்க்கறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இல்லையா. அவங்களை எல்லாரையும் நல் பாதையில நம்ம எடுத்துட்டு போகணும்னா பிரசாதத்தை அவங்களுக்கு சைலண்டா கொடுத்துட்டே போனோம்னாக்கா துளசியால் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை அவர்கள் ஸ்வீகரிக்கும் பொழுது கண்டிப்பாக அதை நீங்க சில காலம் நீங்க வந்து ஒரு 3-4 மாசம் பாத்தீங்கன்னாலே அந்த சேஞ்சஸ் மாற்றங்கள் வந்து உங்க வீட்டுல கண்டிப்பா தெரியும். பிரசாதத்தினுடைய மகிமை அது. அதுக்கப்புறம் ஜபம் வந்து கண்டிப்பா அதாவது 10 அஃபென்சஸ் இருக்கு வைஷ்ணவ அபராதங்கள், அதை தவிர்த்து நம்ம செய்யணும். ஆனா இனிஷியல் ஃபேஸ்ல வந்து நீங்க மனசை ஒருநிலைப்படுத்துறது கஷ்டம்தான். அதுக்காக தான் நீங்க வந்து பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க ஜபத்தை ஆரம்பிங்க. மினிமம் ஒரு ரவுண்ட் எடுத்த உடனே 16 ரவுண்டுக்கு யாரும் போயிடாதீங்க. ஸ்லோவா நிதானமா ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு உங்களால எத்தனை ரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ அத்தனை ரவுண்ட் இம்ப்ரூவ் பண்ணி போங்க.
சோ இந்த செயல்கள் எல்லாம் நீங்க ஈடுபட்டு இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் காலையில 6 மணிக்கு பாகவதம் கிளாஸ் இருக்கு. இது அதாவது லிங்க் வந்து உங்களுக்கு டெய்லி ஷேர் பண்ணுவாங்க. சோ அந்த பாகவதம் கிளாஸ்ல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு பாகவதம் கேளுங்க. பகவத்கீதை பகவான் சொன்னதை நம்ம வாசிக்கிறோம். பாகவதத்துல வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ள போகின்றோம். அவருடைய லீலைகள், அவருடைய ரூபங்கள், அவர் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்தார், எல்லாம் சொல்லின்னு இருக்காங்க. அவர் தான் அனாதியானவர் அப்படின்னு நம்ம இங்க சொல்றோம். ஆனா அதற்கான விளக்கங்கள் எல்லாமே பாகவதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ ஆன்மீக ஞானத்தை நாம விருதி செய்து கொள்வதென்பது இந்த முறையில தான். தானம் அடுத்தவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு, அதாவது இதுலயும் தானம் வந்து தத்துவத்துல செய்யக்கூடிய தானம் உண்டு, ரஜோல செய்யக்கூடிய தானம் உண்டு, தாம்சிக்ல செய்யக்கூடிய தானம் உண்டு. அதெல்லாம் என்ன வகை என்பதை பார்க்கும். அடுத்து சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். அதாவது ஃபர்ஸ்ட் வாய் பேசுறது. இந்த வாயில வரக்கூடிய அந்த வார்த்தை தான் வந்து நமக்கு எப்பவுமே அடுத்த இம்பாக்ட் எல்லாமே காட்டுறது இல்லையா? இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வந்து நம்ம எப்பவுமே அடுத்தவர்களை வந்து ஹர்ட் பண்ணாம இருக்கக்கூடிய வார்த்தைகளாக அமைய பெறணும். சோ சுய கட்டுப்பாடு, இந்த நாக்கு என்ன சாப்பிடுது, ருசிக்குது, அதே மாதிரி என்ன பேசுது, இது ரெண்டு இங்க கண்ட்ரோல் பண்ணா மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கேற்றவாறு நம்மளுடைய புத்தி மனசு எல்லாமே ஒரு நிலை ஆயிடும். சோ சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் நம்ம கண்டிப்பா தேவை. இப்போ ஏகாதசி ஒரு பொழுது இருக்கிறோம், ஆனா அந்த யாராவது வந்து நல்ல வேற டேஸ்டான ஃபுட் சாப்பிடும்போது நமக்கு அது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? அதற்கு நம்ம வந்து மனசு இழுத்துட்டு போகக்கூடாது இல்லையா? எஸ், நம்ம ஏகாதசி ஒரு பொழுது எதுக்கு இருக்கிறோம்? நம்மளுடைய பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொள்வதற்காகத்தான் இல்லையா? ஒரு புறம் வந்து ஆரோக்கியம் நல்லது. ஏன்னா இந்த என்ஜினுக்கு ஒரு நாளைக்கு நம்ம வந்து இந்த ஸ்டமக் என்ஜினுக்கு வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இல்லைன்னா அது மொனோட்டனஸா வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதனால சரியா செரிமானம் நடக்காது. சரியாக செரிமானத்தை ஏற்படுத்துவதற்கு வந்து இந்த உபவாசம் என்பது உதவுகின்றது. அது மெடிக்கலி. ஆனா சயின்டிபிக்கலி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து மனசு கூட வந்து லைட் ஆகும். அதாவது நம்ம உணவு நிறைய கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டாலே பாடி வந்து மந்தமாயிடும். அதே வந்து லிமிட்டா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவா நம்மளால வேலை செய்ய முடியும் இல்லையா? சோ அது மாதிரி கட்டுப்பாடு என்பது எல்லாவற்றிலுமே நம்ம வந்து இந்த புலன்களை வந்து கட்டுப்பாடோட தான் நம்ம உபயோகப்படுத்த வேண்டும். சுய கட்டுப்பாடு என்பது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல அழகா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சோ அந்த மாதிரி சுய கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. நீங்க லெவல் 3 வரும்போது அதை பத்தி நல்லா படிப்பீங்க. யாகம் செய்தல், அதாவது பாத்தீங்கன்னா யஜ்ஞங்களை செய்தல். சோ சத்துவத்துல இருக்கிறவங்க யஜ்ஞம் எப்படிப்பட்ட யஜ்ஞம் செய்வார்கள்? ரஜோ மற்றும் தாம்சிக். வேதங்களை கற்றல், நாம எல்லாம் இப்போ எல்லா வேதங்களையும் நம்மளால பயில முடியாது இல்லையா? அட்லீஸ்ட் பகவத்கீதையாவது நம்ம வந்து பயிலணும். ஆக்சுவலி டெய்லி ஒரு 1/2 பகவத்கீதை ஒரு 4 ஸ்லோகத்தையாவது நம்ம வாசிக்கணும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். தவம், தவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் இருக்கு. அது ஐ திங்க் நெக்ஸ்ட் சாப்டர்ல அதெல்லாம் பத்தி படிப்போம். உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இதெல்லாமே இருக்கு. அதுலயும் வந்து சத்துவம் ரஜோ தமஸ்ல இருக்கிறவங்களுடைய முறைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்றது வந்து விளக்குறது. எளிமையாக இருத்தல், சிம்பிளா ஒரு ஃபேமிலியை வந்து நம்ம வந்து ரொம்ப ஆடம்பரமாகவும் நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியும், எளிமையான வாழ்க்கையும் நம்மளால வாழ முடியும். சோ எப்பொழுதுமே எளிமையாக இருப்பதற்கு நாம வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அஹிம்சை, சோ இதுதான் புத்தர் செய்தார் இல்லையா? இது ஒரே ஒரு குவாலிட்டி தான் அவர். திஸ் இஸ் a general quality. So one second. சாரி, மன்னிக்கவும். வாய்மை, ஆனஸ்டா இருக்கிறது. ஸோ நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்க்கறத விட ஃபர்ஸ்ட் நாம ஆனஸ்டா இருக்கிறதுக்கு பார்க்கணும். அதாவது சொல்லக்கூடிய வார்த்தைகளை உண்மையை வந்து நாம கண்டிப்பா நிலைநிறுத்தணும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் தான் வந்து அடுத்து நம்மளுடைய புத்தியை இழக்கக்கூடிய
தன்மைக்கு எடுத்து செல்கின்றது. சோ துறவு என்பது என்னன்னாக்கா எதன் மேலும் பற்றை வளர்த்து கொள்ளாம இருப்பதுதான் துறவு. நாம எல்லாருமே வந்து அந்த நிலைக்கு தான் போக முடியும். ஏன்னா ஃபேமிலி மேல அஃபெக்ஷன் கண்டிப்பா இருக்கும். ஆனா எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம வச்சுக்க கூடாது. ஸோ வித்தவுட் அட்டாச்மெண்ட், அவங்க கிட்ட ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தால் தான் நமக்கு வந்து ஓவர் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஆனா அன்பு என்பது அது வேறு. ஸோ துறவு என்பது நம்ம அவங்க கிட்ட எதிர்பார்ப்புகள் இன்று நம்மளுடைய கடமைகளை நம்ம பிள்ளைகளை நல்ல முறையில வளர்க்கறது, நம்ம மனைவியை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிறது, நம்ம தாய் தந்தையருக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது, ஆனால் அவர்களிடம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் இருப்பது. அப்படிப்பட்ட பக்குவமான மனசை நாம வந்து வளர்த்துக்கணும். ஸோ பிள்ளைகள் வந்து அவங்களுடைய தாய் தந்தை செய்ததை நினைச்சுண்டு தாய் தந்தையருக்கு திரும்பி வந்து செய்யறது வந்து அது அவங்களுடைய கர்மம். ஆனா பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளிடம் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அந்த மனசை நம்ம என்னைக்கு இட் இஸ் அவர் டியூட்டி, நம்மளுடைய கடமை. பிள்ளைகளை பெற்ற பிறகு நாம அவங்களை நல்ல வழியில வளர்த்து செட்டில் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? கடமையை செய்துட்ட பிறகு அதனுடைய பலனை வந்து எதிர்பார்க்கறது தப்புன்னு நம்ம 2.47 படிச்சிருக்கு. வெறுமனே கருவியா மட்டும்தான் நம்ம செயல்படணும்ன்றதையும் பகவான் அங்க சொல்லியிருக்கார். சோ அவரவர்களுடைய கர்மங்கள் அவரவர்களுக்கு சேர்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளுடைய கர்மங்களுடைய பலனை நாம என்னைக்குமே எதிர்பார்க்க கூடாது. இதுதான் வந்து பிராக்டிக்கலா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நாம அப்படி கிடையாது இல்லையா? சோ நான் வளர்த்தேன் அப்படின்றதெல்லாம் வச்சுட்டு நாம என்ன பண்றோம், எக்ஸ்பெக்டேஷன்ஸோட உட்கார்ந்துருக்கோம். ஆனா அந்த பிள்ளைக்கு தான் இருக்கணும். நம்ம தாய் தந்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மள செய்தாங்க இல்லையா, அவங்கள வந்து நல்லபடியா பாத்துக்கணும்ன்ற அந்த எண்ணம் வந்து பிள்ளை இடத்துல தான் வரணும். தாய் வந்து அதை பத்தி தாய் தந்தையும் எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து துறவு. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பிள்ளைகளை வந்து வளர்த்தல். சாந்தி, அமைதியான ஒரு குணம். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இந்த இது மட்டும் நம்ம கரெக்டா, இதுல வந்து 2 குவாலிட்டி இருக்கு. ஒண்ணு வந்து மன்னிக்கும் தன்மை, அடுத்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அடுத்தவர்களுடைய செயல்கள்ல வந்து நாம போய் குற்றத்தை அதை கண்டுபிடிக்கிறது வந்து தவிர்க்கணும். அது எப்பவுமே வந்து நமக்கு இன்னும் மேலும் மேலும் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை எடுத்து கொடுக்காது. ஸோ எப்பவுமே ஃபால்ட் ஃபைண்டிங்காவே இருந்தா நம்ம நெகட்டிவ் எனர்ஜில தான் நம்ம வந்து மேலும் மேலும் போயிட்டே இருப்போம். பாசிட்டிவா நம்ம வந்து கேதர் பண்ண முடியாது. அதே மாதிரி மன்னிக்க கூடியவன் தான் மனிதன். மன்னிக்கும் பக்குவமே இல்லாதவர்கள் வந்து மனிதனாக இருந்தாலும் அவன் மனிதனாக கருதப்பட மாட்டான். சோ இந்த 2 குணங்கள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அப்போதான் நாம வந்து ஆன்மீகத்துல வந்து அடி எடுத்து வச்சிருக்கோன்றது அர்த்தம். இந்த 2 குணம் இல்லைன்னாக்கா கண்டிப்பா we have not entered into the spiritual path. வந்து உட்காந்து நம்ம 16 ரவுண்டு ஜபம் பண்ணலாம், பிரசாதம் வைக்கலாம், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனா இந்த 2 குவாலிட்டியோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து we have not still, அதாவது இன்னும் நம்ம வந்து நிறைய தூரம் இருக்கு நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துல முன்னேறதுக்கு என்பதை நாம இந்த 2 குவாலிட்டில இருந்து தெரிஞ்சுக்கணும். சோ குற்றம் காண்பதை நாம வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். எல்லா உயிர்களின் மீதும் கருணை, அதாவது பாகுபாடு பார்க்க கூடாது இல்லையா? இவன் எனக்கு பிடிச்சவன், அவன்னா எனக்கு பிடிக்கும், இவன் பிடிக்காதவன் அப்படின்றதுக்காக அவனை உதாசீனம் செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நாய், ஒரு மனிதன், ஒரு குரு, சாரி அப்படின்னா பிராமணன், இந்த மாதிரி வந்து நம்ம டிஃப்ரெண்ட் 4th சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது ஸ்திரமான புத்தியுடைய மனிதன் வந்து கற்றறிந்த பிராமணன், அடுத்து வந்து ஒரு நாயை தின்பவன், யாரா இருந்தாலுமே அவனை வந்து அன்பு பாராட்டுவதில் வந்து சமமாக பார்க்க வேண்டும். அவங்கள வந்து பேதம் பார்க்க கூடாது. ஏனென்றால் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா உட்கார்ந்திருக்காரு. சோ நாம அவங்கள அவமதிக்கிறது கிடையாது. உள்ளுக்குள்ள உட்கார்ந்திருக்க பரமாத்மாவை தான் நாம் அவமதிக்கின்றோம் என்ற அர்த்தம். ஸோ வி ஷுட் நாட் ஷோ அவர் நம்ம டிஸ்அக்ரிமெண்ட், அவங்கள மேல கோபத்தை வந்து கிளறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் நாம ஈடுபடக்கூடாது. ஸோ கண்ணியமாக இருத்தல், அதாவது அடுத்தவர்களை வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நம்ம நடத்துறது. அடுத்து வெட்கம், அதாவது தவறை இழைப்பதற்கு நாம வெட்கப்பட வேண்டும். மன உறுதி, அதாவது டிட்டர்மைண்டா இருக்கணும். அதுதான் வைஷ்ணவ வைராக்கியம் என்று கூட சொல்வார்கள் ஆக்சுவலி. சோ வைஷ்ணவனுக்கு இருக்கக்கூடிய வைராக்கியம் என்னன்னாக்க, திடமாக இந்த பக்தியில நாம முன்னேறதுக்கு இந்த பாதையெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அந்த மனசை வந்து திடமா எடுத்துட்டு போய் அந்த செயலில் ஈடுபடுகிறார்கள் இல்லையா? அந்த மன உறுதி. வீரம், அதாவது தைரியமாக இருத்தல், எந்த ஒரு செயலுமே எதிர்கொள்ளக்கூடிய திறனம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய கடமைகள் வந்து அவங்களால செய்ய முடியலன்னா அதை எதிர்கொள்ளாமலே வந்து நின்றுடுவாங்க. ஆனா தத்துவ குணத்தில் இருப்பவங்க அது கடினமான செயலாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு செய்வார்கள். சோ மன்னிக்கும் தன்மை ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். தைரியமாக இருத்தல், சோ எந்த ஒரு செயலிலுமே தைரியமா இறங்கி செய்யக்கூடிய தன்மை. தூய்மை, சோ இது தூய்மை வந்து வாக்கு தூய்மையும் வரும், பின்னாடி வரும், அது நெக்ஸ்ட் சாப்டர்ல அப்ப பார்க்கலாம். பொறாமையின்மை,
இந்த ஒரு குவாலிட்டிக்கு மட்டும்தான் வந்து மன்னிப்பே கிடையாது. இந்த ஒரு குவாலிட்டி வந்து நம்ம நாமளா நினைச்சு விட்டாதான் விட்ட மாதிரி. சோ அது எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செய்தாலும் கூட இந்த பொறாமை என்பது நம்ம கிட்ட இருந்து போகாது. நம்ம மனசே புரிஞ்சுக்கணும். எஸ், நாம ஏன் அடுத்தவங்கள பத்தி கம்பேர் பண்ணணும்? நம்ம நிலை என்ன? இன்னைக்கு நாம அதாவது ஒரு சாதாரண ஒரு செருப்பு தைக்கிறவனாக இருந்தாலும் கூட, எஸ், அந்த ஜீவனுக்கும் வந்து வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்துல உண்டு என்பதை வந்து பகவான் ஏற்படுத்தி இருக்கிறார் இல்லையா? ஒரு கோட்டீஸ்வரனுக்கும் வந்து வாழக்கூடிய இந்த இந்த நிலையை வந்து உருவாக்கி கொடுத்திருக்கார். அதெல்லாம் அவங்களுடைய பலன்களாக ஒருவன் பணக்காரனாகவும் ஒரு ஏழையாகவும் வந்து பிறக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஆனால் எல்லா நிலைகளையுமே வந்து இந்த இடத்துல வந்து பேலன்ஸா எடுத்துட்டு போகணும். சோ நாம துன்பம் வரும்பொழுது துவண்டும் விடக்கூடாது. அதனால வந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும் பொழுது அகங்காரத்தையும் நாம வளர்த்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரிதான் வந்து நம்ம வந்து எந்த ஒரு பொறாமையின்மையை வந்து நாம தான் பார்த்து விடணும். அது கண்டிப்பா நம்மளை விட்டு போகாது. இது அடுத்தவர்களை பற்றி நினைப்பதால் நமக்கு உள்ளமும், அதாவது மனசும் வந்து தூய்மை அடைவது கிடையாது. உடலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டமான ஒரு சூழ்நிலை, வியாதிகளோட அலைய வேண்டியதுதான். சோ பொறாமையின்மையை வந்து நாமளாதான் விடணும். சோ எப்படி திருதராஷ்டிரனுக்கு ஒரு பொறாமை, அதே மாதிரி துரியோதனனுக்கு ஒரு பொறாமை. சோ அந்த குணத்தை அவங்க கடைசி வரைக்குமே அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை இல்லையா? சோ அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து நம்மள அழிவு பாதைக்கு தான் எடுத்து செல்லும். சோ மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், அதாவது யாராவது நம்ம போனா எழுந்து நின்று நம்மள ரிசீவ் பண்ணி உட்கார வைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. யூ ஷுட் கோ சிம்பிளி சிட் அண்ட் கம். அந்த மரியாதை எதிர்பார்த்துட்டு நம்ம வந்து அந்த மாதிரியான செயல்கள்ல நம்ம ஈடுபடக்கூடாது. இவை எல்லாமே வந்து தெய்வீக குணங்களாக பகவான் வந்து அறிவித்தார். சோ தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை வந்து சேர்ந்ததுதான் இத்தனை இயல்புகளுமே அப்படிங்கிறது வந்து நாம இனிமே அசுர குணத்தை பற்றி எல்லாம் பார்க்க போறோம். எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। दम्भो दर्भोऽपिमानश्च क्रोध पारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदम् आसुरीम्। हरे कृष्णा। இப்போ வந்து தற்பெருமை, அதாவது தன்னை பத்தி தானே வந்து பெருமையா சொல்லிக்கிறது. அகந்தை, அதாவது இது அகங்காரம் இல்லையா? வீண் அபிமானம், அதாவது எப்பவுமே டவுட்ஃபுல்லா இருக்கிறது இல்லையா? யாரை பார்த்தாலுமே இவன் இப்படிதான் செஞ்சிருப்பான், இவனாலதான் இந்த ப்ராப்ளம் எனக்கு வந்தது அப்படின்னு அடுத்தவர்களுடைய அவங்களால இந்த ப்ராப்ளம் வந்ததுன்னு நம்ம வந்து சுட்டி காட்டக்கூடிய அந்த இது வீண் அபிமானம், எப்பவுமே அந்த டவுட்ஃபுல் மென்டாலிட்டியோட இருக்கிறது. கோபம், கொடூரம் அப்படின்னா அந்த சாடிஸ்ட் தனமான புத்தி, அடுத்தவங்க வந்து கஷ்டப்படும் போது அதை பார்த்து நாம வந்து சுகிக்கிறது. சோ அறியாமை, அதாவது அஜ்ஞானத்தில் உழன்று கொண்டிருப்பது. இவை எல்லாமே அசுர இயல்புடையவர்களுடைய குணங்களாக வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து. தம்போ என்றால் அதாவது நம்ம டம்பம் அடிச்சுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் தம்போ தர்போன்றது. சோ தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இவை எல்லாமே அசுர இயல்புடைய குணங்களாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. லலிதா மாதாஜி. दैवी संबत, दैवी संबत वासिंग माताजी। हरे कृष्णा माताजी। वासिंग। देवी संपत्ति मोक्षाय निबन्धाय सुरिमता माशु च संपदं देवी अभिजातोसि पांडव। हरे कृष्णा माताजी। தெய்வீக குணங்கள் வந்து எப்பொழுதுமே நமக்கு முக்தியை தரக்கூடியவை, அதாவது விமோக்ஷாய, மோட்சத்தை வந்து வழங்க வல்லது தெய்வீகமான குணங்கள். ஆனால் அசுர குணங்கள் வந்து நம்மள வந்து எப்பவுமே கட்டுண்ட நிலையிலே வந்து நம்மள வந்து திருப்பி திருப்பி எடுத்துட்டு வந்து இந்த லோகத்துல விடும். சோ எந்த குணத்தோட இருக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு வாழ்நிலை, சத்துவத்துல இருந்தா மீண்டும் ஒரு நல்ல ஃபேமிலியில பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து ரஜோ குணத்துல இருந்தா அதே அத்தகைய குணாதிசயமுடைய ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தாம்சிக்ல இருந்தாக்கா விலங்காக பிறக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். சோ அந்த மாதிரி நம்ம தெய்வீக குணங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து விடுதலைக்கு வந்து நமக்கு வழிவகுக்கும். ஆனால் அசுர குணங்களோ எப்பொழுதுமே பந்தப்படுத்தக்கூடியதுதான். சோ நீ கவலைப்பட வேண்டாம், நீ வந்து தெய்வீக குணங்களோடையே பிறந்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அர்ஜுனரை பார்த்து சொல்கின்றார். எஸ், हरे कृष्णा। हरे कृष्णा। स्वभूत सर्गौ लोकेस्मिन् दैव असुर एव च दैवो विस्तरस् प्रोक्त असुरं पार्थ मे शृणु। हरे कृष्णा। அதாவது இந்த உலகில் படைக்கப்பட்ட தவபூத சர்கௌ லோகே, அதாவது இந்த
உலகில் படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள் மற்றும் அசுரர்கள் என இரு தரப்பு இருக்கின்றன. முந்த காலத்துல எல்லாமே திரேதா யுகம், அதுக்கடுத்து வந்து துவாபர யுகம், அப்பெல்லாம் பூத பிசாசுகள் எல்லாமே, அதாவது அசுரர்கள் எல்லாமே இருந்திருக்காங்க. ராவணன் வந்து அசுரன் தான். அதே மாதிரி கண்ணன் கூட வந்து இந்த பிரபஞ்சத்துல எம்பெருமான் வந்தப்போ அவர் வந்து எத்தனையோ அரக்கர்களை எல்லாம் வதைத்தார் இல்லையா, இந்த அசுரன் அந்த அசுரன் சொல்லிட்டு. சோ எல்லாமே அந்த காலத்துல இருந்து. இப்ப வந்து அசுரர்கள் மாதிரி நம்ம குணாதிசயங்கள் தான் இருக்கு. அசுர குணங்களோட மனிதர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வீக குணங்கள் பற்றி ஏற்கனவே பகவான் வந்து ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல அழகா சொல்லிட்டாரு. இனிமே அசுர குணங்களை பற்றி என்னிடமிருந்து கேட்பாயாக, பார்த்தமே ஸ்ருணுன்னு சொல்லிட்டார். அதாவது நீ ஆசுரம் பத்தி, ஆசுரம் என்றால் அசுரர்களை பற்றி பார்த்தா என்னிடம் இருந்து, மே மீன்ஸ் என்னிடம் இருந்து, ஸ்ருணு கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ், வாசிங்க மாதாஜி. லலிதா மாதாஜி வாசிங்க. பிரவிருத்திம் ச நிவ்ருத்திம் ச ஜனா ந விதுராசுராஹ ந சௌச்சம் நாபி சாசாரோ ந சத்யந்தேஷு வித்யதே. எஸ், அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் செய்யக்கூடாது, அதாவது பிரவிற்த்தி மற்றும் நிவர்த்தி இல்லையா. சோ செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாது எது, செய்ய தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது, இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகிறது, அதுக்கப்புறம் வந்து தவறான உறவுகள்ல வந்து ஈடுபடுறது, அதுக்கப்புறம் வந்து போதை மருந்துக்கு அடிமையாகிறது, அடுத்து வந்து சூதாட்டத்தில் நம்மளை வந்து ஈடுபடுத்திக் கொள்றது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் நாம ஈடுபடுறது எல்லாமே பாவங்கள். இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு, பாவங்களுக்கு வந்து மன்னிப்பு கூட இல்லை. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து நம்ம இத்தகைய செயல்களில் நாம ஈடுபடக்கூடாது. கேம்பிளிங் எஸ்பெஷலி, அதற்கு வந்து மன்னிப்பும் கிடையாது. சோ அசுரத்தன்மை உடையவர்கள் தான் இத்தகைய செயல்களில் வந்து ஈடுபடுவார்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதே அவங்களுக்கு தெரியாது. எது செய்யணும், எது செய்யக்கூடாது என்ற அனாலிசிஸ் கூட அவங்களுக்கு இருக்காது. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. ஸோ ஜென்ரலி அசுரத்தன்மை வந்து தாம்சிக் இயல்புடையவர்களால் தான் வரக்கூடிய தன்மை. ஸோ மெஜாரிட்டியா வந்து எந்த குணாதிசயம் அவங்க கிட்ட ஓங்கி இருக்கும்னாக்கா தாம்சிக் நேச்சர் தான். ஸோ தூய்மை இருக்காது. அதாவது தூய்மை என்பது மனசு உள்ளம் எல்லாமே அதுல கலந்துரும். அடுத்து முறையான நடத்தை, அதாவது கேரக்டர் கூட வந்து சுபாவம். வாய்மையோ பேச்சுல வந்து உண்மை என்பதும் அவர்களிடத்தில் காணப்படுவது கிடையாது. எஸ், நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகதாஹோரணீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காம கைத்துகம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து மேலும் அதுல வந்து ஹையஸ்டா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா நாத்திகத்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள் வந்து சொல்லக்கூடிய இதுதான், இந்த வார்த்தைகள் தான் சொல்வார்கள். இந்த உலகமே பொய், அதாவது இந்த பிரபஞ்சமே பொய், அஸ்திவாரம் இல்லாதது, கட்டுப்படுத்தும் கடவுள் எவருமே இல்லை, அதாவது யாருமே இல்லாம இந்த லோகங்கள் எல்லாம் படைக்கப்பட்டு, எல்லாம் தன்னாலே வந்து படைக்கப்பட்டது. சோ காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகும், காமத்தை தவிர, அதாவது பேராசையை தவிர வேறு எதுவும் இங்கு காரணம் இல்லை என்று அவர்கள் சொல்கின்றனர். அதாவது அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா, they will never accept God as the supreme, அதாவது நமக்கு மேல ஒரு இறையருள் இருக்கின்றது, எம்பெருமான் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. சோ எதையுமே பிரத்யட்சமாக பார்த்தாதான் நம்பக்கூடியது. அவங்க நாத்திகத்தன்மை இருந்த பிலாசபில, தத்துவத்துல அவங்க உயர்ந்து கூட இருக்கலாம், ஆனா அது எல்லாமே ராங்கான வேலை தான் அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. சோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மை இருக்காது. அவர்களுடைய நாலேஜ் எல்லாமே இந்த மாதிரி நாத்திக தன்மையில தான் ஈடுபடுத்துவார்கள். எஸ், நெக்ஸ்ட் 9th லலிதா மாதாஜி. ஏதான் திருஷ்டிமவஷ்டப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயக பிரபவந்த்யுக்ர கர்மாண ஷயாய ஜகதோ ஹிதாக. ஹரே கிருஷ்ணா. சோ அத்தகைய அசுரத் அண்மையுடையவர்கள் வந்து அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அறிவில்லாதவர்களுக்கும் தம்மை இழந்த இத்தகு முடிவுகளை பின்பற்றி அவர்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு அழிவுக்கு தான் வந்து வகுவெடுக்கும் இல்லையா. அறிவில்லாதவர்கள், அறியாமையிலே உழண்டு கொண்டிருப்பவர்கள், அவர்கள் அறிவற்றவர்கள் செய்யக்கூடிய செயல் எல்லாமே வந்து அறிவிலித்தனமானதாக தான் இருக்கும். தம்மை இழந்தவர்களுக்குமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இப்ப வந்து பாம் பிளாஸ்ட் எல்லாம் நடக்குது இல்லையா, தங்களையும் அழித்துக் கொள்கின்றார்கள், இந்த பிரபஞ்சத்திலையும் அழிவை வந்து ஏற்படுத்துகிறார்கள் இல்லையா. சோ சூசைட் பாம்பர் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அதாவது
இப்ப ராஜீவ்காந்தி அசாசினேஷன் எல்லாம் நடக்கும்பொழுது அவர்கள் வந்து மாய்த்து கொள்கிறார்கள். சோ எதற்காக மாய்த்து கொள்கின்றார்கள் என்றதே இல்லை, ஏதோ பினான்சியல் பெனிஃபிட் தன்னுடைய குடும்பத்திற்கு நினைச்சிட்டு வராங்க. அவர்கள் செய்வது தவறு என்பது அவர்களுக்கு விளங்குவது கிடையாது இல்லையா? யாரோ சொன்ன ஒரு போதனையை ஏற்றுக்கொண்டு சம்திங் அந்த மைண்டே வந்து ப்ராப்பரான ஒரு டைரக்ஷன்ல வந்து செல்வது கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் தங்களையும் இழக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்துல வந்து நிறைய இடர்பாடுகளையும் அவர்கள் செய்கின்றார்கள், நிறைய அழிவுகளை வந்து செய்கின்றார்கள். ஸோ பலனற்ற கொடூரமான செயல்களில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். இதனால என்ன லாபம்? இந்த பாம் பிளாஸ்ட்னால ஏதாவது லாபமா? எதுவுமே இல்லை. எத்தனை உயிர்வாழிகள் வந்து மடிகிறார்கள் இல்லையா? ஸோ மீண்டும் அந்த இடத்த வந்து நார்மலைஸ் பண்றது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. இட் வில் டேக் டைம் இல்லையா? ஸோ காலம் கடந்துதான் எல்லாமே, நம்ம அது காலத்தை எடுத்துக்கொண்டுதான் நம்ம வந்து 1 ஆண்டு காலமோ 2 ஆண்டு காலமோ கழிச்சுதான் ஓரளவுக்கு அங்க நார்மல் லைஃப் நம்மளால எஸ்டாப்ளிஷ் பண்ணவே முடியும், இல்ல நிலைப்படுத்த முடியும். ஆனா இந்த அழிவை வந்து ஒரே ஒரு செகண்ட்ல வந்து நம்ம ஏற்படுத்துகின்றோம். ஆக்கம் என்பது இட் வில் டேக் இட் லாட் ஆஃப் டைம். அதே மாதிரிதான் ஒருவருடைய கேரக்டர் வந்து பில்டப் பண்றது வந்து இட் வில் டேக் லாங் டைம். ஆனால் கெட்டவங்கன்றது வந்து டெமான்ஸ்ட்ரேட் ஆகிறதுக்கு ஒரே ஒரு செகண்ட் ஆகும் இல்லையா? ஸோ ஒரு முறை அந்த மாதிரி ஒரு முத்திரை வந்துட்டாலே அடுத்த முறை நம்ம வந்து நாம வந்து அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ணிக்கவே முடியாது. அதாவது கெட்டது எல்லாமே ஈஸியா வந்து நம்ம வந்து நமக்கு வந்து சேர்ந்துரும். ஆனா நல்லதை வந்து நம்ம ரிஸ்டோரேஷன் பண்றது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எஸ், வாசிங்க மத்தாஜி, புஷ்ப மாதாஜி. காமம் ஆஷ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதஹ மோகாத் கிருஹீத்வா சத்கிரஹான் பிரவர்த்தந்தே அசூஷிவர்த்தஹ. அதாவது அசுர தன்மை உடையவர்கள். இந்த 4 ரெகுலேஷன்ஸை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுக்கான விளக்கங்கள் எதற்கு இஸ்கான்ல இந்த 4 ரெகுலேஷன்ஸ் சொல்றாங்கன்றதுக்கான விளக்கங்கள் வந்து பாகவதத்துல ரொம்ப அழகா, அதுல இருந்து தான் அவங்க டிரைவ் பண்ணிருக்காங்க இதை. ஸோ இந்த 4 இதையுமே நம்ம வந்து லைஃப்ல வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். இது நம்மளுடைய நன்மைக்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இல்லிசிட் தேவையற்ற அதாவது பாத்தீங்கன்னாக்கா தொடர்புகள், அடுத்து வந்து நம்ம வந்து கேம்பிளிங் சூதாட்டம். ஸோ சூதாட்டம் ஈவன் இந்த ஷேர் மார்க்கெட்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து பண்டிங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரியான செயல்கள்ல நாம் ஈடுபடும் பொழுது அதாவது அது கேம்பிளிங்கா தான் சொல்லப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். ஸோ சூதாட்டத்திலையும் நம்ம வந்து கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. அடுத்து இன்டாக்சிகேஷன் இல்லையா? மகாபாரத போரே சூதாட்டத்துல தான் ஸ்டார்ட் ஆனிச்சு இல்லையா? ஸோ நம்ம அந்த காலத்துல நம்ம தாய் தந்தையர் எல்லாம் கூட, என்னுடைய அப்பா சொல்லுவாங்க வீட்டுல வந்து இந்த தாயக்கட்டையே உருட்டக்கூடாதுன்னு சொல்லுவாரு. ஆக்சுவலி தரித்திரம் வந்து சேரும், அந்த குடும்பம் வந்து விளங்காது அப்படின்னு சொல்லுவாரு எங்க அப்பா. அதனால வந்து லீவ்ல எல்லாம் கூட தாயக்கட்டெல்லாம் வாழ விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாயம் அந்த இது வந்து உருட்டுறதே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சூதாட்டம் என்பது அது நார்மலான ஒரு கேமா இருந்தாலும் அந்த மாதிரி செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது. இன்டாக்சிகேஷன் என்னக்கா இவன் குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அடுத்து வந்து போதைக்கு அடிமையாகிறது. ஸோ இந்த இன்டாக்சிகேஷன் எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து மூளை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ அது ஷார்ப்பா இருக்காது. ஸோ நம்ம உண்ணக்கூடிய உணவு, நம்ம எதெல்லாம் இந்த உடலுக்குள்ள எடுத்துக்கிறோமோ அதற்கேற்றவாறு தான் நம்மளுடைய புத்தியும் மனசும் வந்து செயல்படும். ஸோ மந்தமான ஒரு நிலை, எப்பொழுதுமே தூங்கக்கூடிய தன்மை, ஸோ எப்பவுமே கனவுலே மிதந்துட்டு இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த இன்டாக்சிகேஷன்ல வரும் இல்லையா? போதைக்கு அடிமையாகிறோம். ஸோ மீட் ஈட்டிங் கூட வந்து நம்ம செய்யக்கூடாது. அதாவது நம்ம வந்து வெஜிடேரியனா தான் நம்ம எல்லாருமே படைக்கப்பட்டோம். வேத சாஸ்திரங்கள் ஈவன் பாகவதத்தில் நீங்க படிக்கும் பொழுது, அது பாகவதம் கூட விடுங்க, அதை விட வந்து ஜென்ரலா ஒரு கேட்டகரி இந்த இயற்கை படைக்கப்பட்டிருக்கிறது பகவானுடைய அனுகிரகத்தால் இல்லையா? ஒவ்வொரு உயிர் வாழிகள் இப்ப விலங்குகள் வந்து மாமிசத்தை, அந்த விலங்குகள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே வந்து தாவரங்களை சார்ந்த விலங்குகளும் உண்டு இல்லையா? அதே மாதிரி வெறுமனே வந்து வந்து மாமிசத்தையே உட்கொள்ளக்கூடிய விலங்குகளும் உண்டு. தாவரங்களும் மற்றும் இந்த இதுல அதாவது போத் இது காம்பினேஷன்ல சாப்பிடக்கூடிய ஆம்னிவோரஸ் தன்மை உடையவர்களும் உண்டு. ஸோ அதாவது போத் வெஜ் நான்வெஜ் எல்லாமே சாப்பிடக்கூடிய தன்மை உடைய விலங்குகளும் உண்டு. ஸோ ஆம்னிவோரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி படைக்கப்பட்ட எல்லாமே வந்து அதே நிலையில தான் இருக்கு இது நாள் வரைக்குமே. இந்த 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை வந்து இந்த பிரபஞ்சத்துல பகவான் படைத்திருக்கிறார். ஸோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணவு வந்து அவங்களுடைய இயற்கைக்கேற்றவாறு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இயற்கை இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம எங்கேயும் உற்பத்தி பண்ண முடியாது இல்லையா? அரிசிக்கான விதையை நம்ம எங்கேயாவது உற்பத்தி பண்ண முடியுமா? அதாவது வேணும்னா அதை வந்து நம்ம வந்து வேறு விதமா மாற்றலாம். ஆனா பேசிக்கான விதை வந்து
ஆல்ரெடி பகவானால தான் படைக்கிறது. இந்த நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாமே வந்து அவருடைய படைப்பு தான். நீரு, அதுக்கப்புறம் நிலம், அதுக்கப்புறம் வந்து மலை, குன்று, மரம், செடி, காடு எல்லாமே வந்து அவருடைய சிருஷ்டி. நம்மளால எதுவுமே வந்து எல்லாமே படைக்க முடியாது. மூலப்பொருட்கள் எல்லாமே அவரால தான் இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு வேணா மாத்திர செயல் மட்டும் தான் நம்ம செய்வோம் இல்லையா? மேனுஃபேக்சரிங் மட்டும் தான் நம்மளால செய்ய முடியும். ஆனால் உற்பத்தி வந்து உற்பத்தி என்பது இருக்கிறத வந்து நம்ம வேறு விதத்துல மாற்றி தான் நம்ம அதை உபயோகப்படுத்துகின்றோம் இல்லையா? ஆனா அது அந்த ரா மெட்டீரியல்ஸ் வந்து இங்க இருந்து மண்ணு, கல் எல்லாமே பேசிக்கா பகவான் படைப்புல இருக்கு. அதை உபயோகப்படுத்தி நாம வந்து செங்கல் வந்து செய்யறோம். இந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு மாத்தக்கூடிய கெப்பாசிட்டி மட்டும்தான் மனிதனுக்கு. அதுவும் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம பண்ணணும் இல்லையா? சோ அந்த மாற்றங்கள் எல்லாம் நமக்கு செய்யறதுக்கு முடியும். ஆனால் இயற்கையை படைத்த எதுவுமே வந்து நம்மளால மாற்ற முடியாது. அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய இந்த குடல் வந்து வெறுமனே இந்த வெஜிடேரியன் ஃபுட் வந்து டைஜஷன் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கு. 8 மீட்டர் உள்ள இருக்கக்கூடிய அந்த குடல் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய இத்தினூண்டு சாப்பாடு அவ்வளோ பெரிய பேசேஜ்ல போய் தான் எக்ஸிட் ஆகணும் இல்லையா? ஜீரணமான பிறகு. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த திக் ஃபுட் எல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மந்தமான உணவுப் பொருட்கள் சாப்பிடும்பொழுது அது எல்லாமே வந்து டைஜஷனும் ஆகாது. அதெல்லாம் உடல்ல அங்கங்க தங்கி நம்மளுடைய மூளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷார்ப்பா வேலை செய்யாது. ஸோ அது ஒண்ணு. இந்த எக்ஸ்கிரீட் பண்றதும் வந்து ரொம்ப சிரமமான காரியம். அதெல்லாம் நம்ம உடல்லே வந்து சேர்ந்துரும். விலங்குகளுக்கு வந்து இன்டெஸ்டைன் ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ். அதே மாதிரி அவங்க அதனுடைய பற்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட். நமக்கு அந்த மாதிரியான பற்கள் கிடையாது. ஸோ இது எல்லாமே இயற்கை நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அதையே தான் நாம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம், அதாவது எது கொடுத்தாலுமே வந்து திருப்தி அடைய மாட்டார்கள். கர்வம் மற்றும் பொய் கௌரவம், ஃபால்ஸ் ஈகோ இல்லையா, கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். சோ எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே நிரந்தரமற்ற பொருட்கள் தான் இல்லையா? இந்த பிரபஞ்சமே ஒரு துக்காலயம், அசாஸ்வதம் என்பதும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது தூய்மையற்ற விரதங்கள் என்றால் இப்ப அசுரத்தன்மை உடையவர்கள் வந்து பேய் பிசாசுகள் அந்த மாதிரி அத்தகையவர்களை தான் வந்து கடவுளாக நினைத்து வணங்குவார்கள் இல்லையா? சோ இப்போ வந்து ஹிட்லரையே வந்து ஒரு கடவுளாக நினைச்சவங்க வந்து உண்டு. சோ கொடுங்கோல் ஆட்சியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. அந்த மாதிரியான டைப் அவரையே வந்து கடவுளாக நினைக்கக்கூடியவர்கள். எத்தனையோ அரசியல்வாதிகளை வந்து நம்ம வந்து கடவுளாக மாற்றி விடுகின்றோம் இல்லையா? சோ அவங்களுடைய சுபாவத்தை வச்சு அந்த மாதிரி. சோ அசுரத்தன்மை உடையவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து இந்த மாதிரிதான். அவங்களுடைய தூய்மையற்ற விரதங்கள், அதற்காக விரதங்கள் இருக்கிறது. சோ வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் விரதங்கள் இருக்க மாட்டாங்க. அசுரர்களே வந்து இப்போ ராவணன் வந்து அவன் வந்து ஒரு தபஸ் பண்ணான்னா அவன் தன்னையே வந்து வருத்தி கொண்டு அந்த யக்னத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவிர்வாகமாக கொடுக்கின்றான். அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே வந்து அசுர இயல்புகளாக கருதப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपासिताः कामोपभोगपरमा एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धा कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्जयान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நாம் எல்லாருமே சிவிலைஸ்டு பீப்புள் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நாகரிகம் அடைந்த மனிதர்கள் என்று. ஆனால் நமக்குள்ளேயே எத்தனையோ அநாகரிகமான சுபாவங்கள் உண்டு இல்லையா? அதை எல்லாமே நம்ம பண்படுத்தி கொள்ள வேண்டும், மடைமாற்றி கொள்ள வேண்டும். அதுக்கு நமக்கு பக்தி என்பதுதான், அததான் நமக்கு வந்து மெயின் கிரைட்டீரியா. பக்தி செய்ய செய்ய நம்ம மனசு வந்து பக்குவம் அடைகின்றது. அப்ப நாமளே உணர்வோம், ஐயோ நமக்கு இப்படிப்பட்ட ஒரு குணமா, இது நல்ல சுபாவமே இல்லைல்ல, அடுத்தவங்களுக்கும் நம்ம வந்து சங்கடத்தை கொடுக்கின்றோம் இல்லையா அப்படிங்கிற நாமளே உணர ஆரம்பிப்போம். 18 வயதுக்கு மேல நம்ம யாருமே திருத்த முடியாது. அவர்களாக திருந்தினால் மட்டும்தான் உண்டு. ஸோ எதையுமே நம்ம மோல்ட் பண்ணக்கூடிய ஏஜ் வந்து 18 இயர்ஸ் தான். 18 இயர்ஸ்க்கு மேல நாமளாதான் திருந்தணும். அதனால இந்த மாதிரியான சுபாவத்தை எல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும்னாக்கா கண்டிப்பா நமக்கு பக்தி தான் நமக்கு வந்து கை கொடுக்கின்றது. சோ மனித ராகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது ஒன்றே. நம்ம கண்ணுக்கு எங்கேயோ ஒரு காட்சிக்கு நம்ம போகணும், சினிமா பார்ப்பதால நமக்கு ஒரு சுகம் இல்லையா? டிவி சீரியல்ஸ் அங்கே மாமியார் மருமகள் சண்டை போடுறத பாக்குறத பத்தி அதுல நமக்கு வந்து அது அவ்வளவு இன்ட்ரெஸ்டா அதுல போய் நம்ம வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அப்போ கண்ணுக்கும் காதுக்கும் நம்ம அங்க இன்ஃபர்மேஷன், இந்த 2 புலன்களுக்கு நம்ம வந்து வேலை கொடுக்கின்றோம் இல்லையா? சோ புலன்களை திருப்தி செய்வது ஒன்றே நமக்கு வந்து மெயினான ஒரு கிரைட்டீரியாவா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை அவர்களுக்கு கவலைகள் அளக்க முடியாது.
சோ எப்பொழுதுமே இந்த பௌதீகத்திலேயே மனசை லயித்து விட்டவர்கள் வந்து பௌதீகத்துல அவங்க நிறைவு அடைய மாட்டார்கள். எந்த செயலிலுமே அவங்களுக்கு திருப்தி வராது. சோ எந்த செயல் செய்தாலும் அதுல ஒரு குறை இருப்பதாகவே கண்டு கொண்டிருப்பார்கள். ஐயோ இது இது எல்லாமே செஞ்சிருப்பாங்க, ஏதோ ஒண்ணு குறையா இருந்திருக்கலாம். ஐயோ அது ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தா சரியா போயிருக்குமே, அது ஒண்ணு பண்ணலையே அப்படின்னு அந்த இவ்வளோ 99% நல்லது செஞ்சிருப்போம். ஆனா அந்த 1% நமக்கு வந்து குறையாகிறதுக்கு அந்த 1% குறையதான் நம்ம வந்து ஹைலைட் பண்ணுவோம் இல்லையா? சோ ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்பட்டு, அதாவது ஆசை என்பது ஆசையை மட்டும் நம்மளால வெல்ல முடிஞ்சா we are all great people தான் இல்லையா? சோ ஆசைகளை நாம நூற்றுக்கணக்கான கயிர்களால் மனசை அவ்வளவு கட்டுப்படுத்தணும் நம்ம இல்லையா? காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் நிகழ்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் வந்து செல்வத்தை சேர்க்கின்றனர். எஸ், இந்த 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 மாதிரியான நிலைதான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள். நியாய தர்மமாக சம்பாதிப்பது என்பது நமக்கு நாமளே போனா கூட சில சமயத்துல அந்த அவகாசம் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனா அதை நம்ம பகவான் கிட்ட விட்டுட்டு நம்ம வந்து என்ன பாதை வருகின்றதோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நாமளே வந்து பேராசையோட வந்து நம்ம வந்து அதிக லாபத்தை சம்பாதித்து அடுத்தவர்களுடைய வயிற்றை நம்ம வந்து இது பண்ணி 10 ரூபாய் வட்டியில எல்லாம் வந்து வட்டிக்கு கொடுக்குறவங்க எல்லாமே உண்டு இல்லையா? தமிழ்நாட்டுல இப்பெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய பூர்வீகத்துக்கு போகும்பொழுது நிறைய ஃபைனான்ஸ் கடைங்களை தான் நான் பார்த்திருக்கேன். நான் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். விவசாயம் இந்த மாதிரி நான் பிறந்து வளர்ந்த ஊர் அவ்வளவு மகிமையானதுதான். ஸோ அங்க லுங்கி வெல்லம் இதெல்லாமே ஏற்றுமதி, பீடி தொழில் எல்லாமே ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல பிறந்தோம். அதாவது நல்ல பிசினஸ்ஸா இருக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் பிறந்தேன். ஆனா இப்ப போய் பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே உல்டாவா, அதாவது ஒவ்வொரு இடமும் ஃபைனான்ஸ் கம்பெனியா தான் இருக்கு இப்போ. அதாவது நம்ம எல்லாமே வட்டிக்கு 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 அந்த மாதிரியான அநியாயமான வழிகள் தான் நம்ம இல்லையா? சோ வெனி திங் அநியாயமான வழியில வாங்குறது தவறு கிடையாது, அநியாய வட்டிக்கு நம்ம வந்து வாங்குறது வந்து தவறு. சோ இந்த மாதிரி இது அநியாயமாக சம்பாதிக்கக்கூடிய செல்வம் எதற்கு நம்ம உபயோகப்படுத்துகின்றோம்? நம்மளுடைய புலன் சந்தோஷத்திற்காக தான் இல்லையா? நம்ம ஃபேமிலி இது மாதிரி 10 தலைமுறைக்கு நம்ம சொத்து சேர்த்து வச்சுட்டு போறோம். சோ என் பிள்ளைங்க எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அதை வந்து உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது தவறு. நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல கர்மங்களை செய்வது எப்படி அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். நல்ல கல்வியை அவங்களுக்கு போதிக்கணும். சொத்து ஆஸ்தி சம்பாரிச்சு வைக்கணும்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறையை நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே நிரந்தரமற்றது. நீங்க 10 வீடு வச்சிருக்கிறவனும் அவன் விட்டுட்டு தான் போகணும், ஒரே வீடு வச்சிருக்கணும்னு அவன் விட்டுட்டு தான் போகணும், வாடகை வீட்டுல இருக்கிறவங்களும் அந்த வீடை விட்டு தான் அந்த பிரபஞ்சத்தை விட்டு போகணும் இல்லையா? இருக்கிறதுக்கு ஒரு ஆப்டிமமா நம்ம என்ன தேவையோ அது அந்த மாதிரி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் தவறு கிடையாது. ஆனால் தேவையற்ற ஏதாவது நம்ம வந்து 1க்கு 10 வாங்குறோம் பாருங்க, அது தவறு. அடுத்தவர்களுடைய பாகத்தையும் சேர்த்து நாம அபகரிக்கின்றோம் என்ற அர்த்தமாற்றல். அதனால்தான் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது இந்த பிரபஞ்சம். ஒருத்தர் நிறைய பெரிய செல்வந்தராக இருப்பார், ஒருத்தர் வந்து ரோட்ல இருக்கக்கூடிய பிச்சைக்காரனா இருக்கக்கூடிய தன்மையும் வந்து நம்ம ஈக்குவல் பேலன்ஸே கிடையாது. ஒண்ணு அவங்களுடைய கர்மங்கள் அவங்களை நிர்ணயிக்கிறது, 2வது இந்த மாதிரி அடுத்தவர்களை சுருட்டும் பொழுது அவங்களும் வந்து ரோடுக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வர்றது இல்லையா? இந்த மாதிரியான இம்பேலன்ஸ் கண்டிஷன் எல்லாமே ஒருவருடைய ஆசைகளால் வந்து ஏற்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு நாம செய்யக்கூடிய இந்த செயல் நாளைக்கு நாம அவங்க பொசிஷனுக்கு போவோம் அடுத்த ஜென்மம் என்று இருந்தால், அப்படி நாம யோசிச்சோம்னாக்கா கண்டிப்பாக அத்தகைய செயல்களில் நாம ஈடுபட மாட்டோம். எஸ், புஷ்ப மாதாஜி இந்த 3 ஸ்லோகத்தையும் வாசிச்சிருங்க. இல்ல போல இருக்கு. ஓகே, நீங்களே வாசிச்சிருங்க. நான் படிக்கிறேன். இதமத்யமயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹத சத்ரு ஹனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோஹமஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி ஆட்யோபி ஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஞான விமோகிதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க அசுரர்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஒன்னு ராவணன், இன்னொன்னு வந்து கம்சன், இன்னொன்னு வந்து ஹிரண்யகசிபு. இந்த 3 பேரை பற்றியுமே நம்ம பிக்சோரியல் ரெப்ரசன்டேஷன் வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா? 3 பேருடைய கதைகளும் நமக்கு நன்னா தெரியும். பிரகலாதனன், அதாவது தான் பெற்ற மகனையே வந்து அவ்வளவு துன்புறுத்தினார். யாரு? ஹிரண்யகசிபு. இங்கே தங்கையினுடைய வயிற்றுல வந்து 8வது குழந்தை அவதரித்தால் தன்னை வந்து அவனால் தான் தன்னுடைய மரணம் ஏற்படும் என்ற அசிரீரியால வந்து தங்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா கொல்லணும்னு வாழேந்தின கம்சன். இங்க வந்து சீதா பிராட்டியை வந்து
கவர்ந்து சென்ற ராவணன். சோ அடுத்தவர்களுடைய மனைவியை வந்து கவர்ந்து செல்வது என்பது மன்னிக்க முடியாத குற்றத்துல ஒண்ணு. 6 விதமான அந்த குற்றங்கள்ல இது ஒண்ணு. சோ இத்தகைய செயல்கள் எல்லாமே அசுரத்தன்மை உடையவர்கள் தான். ஏனென்றால் அவர்களுக்கு நான் தான் செய்கின்றேன். இத்தனை பேர் என்னுடைய எதிரிகள் எல்லாம் நான் வந்து யாருமே அவங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு குணாதிசயம் வந்து இந்த இடத்துல வந்து விளக்கப்படுகின்றது. அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான். அதாவது அவனுடைய எண்ண ஓட்டத்தை பற்றி இங்க இந்த 13 13 ஸ்லோகத்துல வந்து விவரிக்கப்பட்டிருக்கிறது. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது. அதாவது என்கிட்ட இவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்கேன் நான். எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். மெட்டீரியல் பெனிஃபிட் தான், பௌதீக லாபம் தான் அடைய முடியும். ஆன்மீக லாபத்தை நம்ம கண்டிப்பா பிளான் பண்ணவே முடியாது. அது பகவானுடைய கருணையால் தான் கிடைக்க பெறுகின்றோம். நாம செய்ய வேண்டிய கடமைகளை செய்தாலே பகவான் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதான். சோ ஆன்மீகத்துல நமக்கு எந்த எதிர்பார்ப்புமே நம்ம இருக்க தேவையே கிடையாது. அவர் நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார். ஆனால் பௌதீகத்துலதான் நம்ம எல்லாமே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை நாம எடுத்து செல்கின்றோம். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும் இல்லையா? ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்றொரு எதிரியும் கொல்லப்படுவர். அதாவது அவர்களுக்கு எதிரியே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு தன்மை. அவரே தான் ஆட்சி புரியணும் அந்த இது. நானே எல்லாவற்றின் இறைவன். சோ அடுத்த ஸ்டெப், ஐ எம் த காட். கடவுள் என்பவர் யாரும் கிடையாது, நானே கடவுள், நானே அனுபவிப்பாளன். சோ கஷேத்திரக்ன யோகத்துல வந்து மாதாஜி உங்களுக்கு சொல்லியிருப்பார் இல்லையா? சோ சுப்ரீம் என்ஜாயர் வந்து பரம்பொருள், நாம எல்லாம் செகண்டரி என்ஜாயர். இந்த ஆத்மா வந்து செகண்டரி என்ஜாயர். ஆனா இந்த இடத்துல வந்து ஐ எம் த சுப்ரீம் என்ஜாயர் என்ற முறையில வந்து எண்ண ஓட்டத்தை வந்து எடுத்துட்டு வர்றது அதாவது அசுர இயல்புடையவர்களுடைய எண்ண ஓட்டம். நானே பக்குவமானவன், பலமுடையவனும், மகிழ்ச்சியவனும். அதாவது நான் மட்டும்தான் இங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படிங்கறது வந்து எடுத்து சொல்றது. செல்வாக்கு மிக்க, சோ நல்ல காசு பணம் இருப்பவங்களுக்கு அவங்கள சுத்தி நிறைய உறவினர்கள் எப்பவுமே. அதாவது எப்படி ஒரு ஸ்வீட்டை வந்து மொய்க்குமோ அதே மாதிரிதான் பணக்காரர்களாக இருப்பவர்களை சுத்தி அவர்கள் தவறித்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு எல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு சொந்த பந்தத்திலே ஒருத்தன் நல்ல இருக்கப்பட்டவனா இருந்தாக்க இல்லாதவர்கள் அவன் தவறித்தால் கூட அவனை போய் எதுவும் கேட்க மாட்டோம் இல்லையா? ஆனா அவனுக்கு நிறைய ரெஸ்பெக்ட் கொடுக்கும். அதாவது காசை வச்சு ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த மனோநிலை நம்ம கிட்ட உண்டு. ஏன்னா குறையுடைய புலன்களோட பிறந்தம் நம்ம இல்லையா? அதனால அந்த குணாதிசயம் என்பது நம்ம இடத்துல உண்டு. செல்வாக்கு மிக்க உறவினரால சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோடு பேசக்கூடிய தன்மை. என்னை போன்ற சக்தி உடையனும் மகிழ்பவனும் வேறு யாருமே கிடையாது இந்த லோகத்துல, இந்த பிரபஞ்சத்துல. நான் யாகங்கள் செய்வேன், பல தான தர்மங்கள் எல்லாம் செய்வேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன் என்று இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால வந்து மயக்கப்பட்டுள்ளனர். அதாவது அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய அசுரத்தன்மை உடையவர்களுடைய மன ஓட்டம் வந்து இப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை வந்து பகவான் இந்த 3 ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். 16th ஸ்லோகம் வாசிங்க. 16, 17 ரெண்டுமே வாசிச்சிருக்கோம். அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தா காமபோகேஷு பதந்தி நரகேஷு சௌ ஆத்ம சம்பாவிதா ஸ்தப்தா தனமானமதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதி பூர்வகம். இவ்வாறாக நம்ம வந்து எல்லாத்துலயுமே நம்ம ஜம்பம் பண்ணிக்கிறோம் இல்லையா? சோ அநேக கவலைகளால் குழப்பமுற்று அப்படிப்பட்டவர்களால தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஒரு சூழலை அவங்களால எதிர்கொள்ள முடியாது. அந்த மாதிரியான சூழல்கள் வரும்பொழுது கவலை இருக்கும், குழப்பம் இருக்கும் இல்லையா? மோகத்தின் வலையில், அதாவது லஸ்ட் கிரீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல போய் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி, அதாவது எல்லாமே சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான் இல்லையா? சோ எல்லாமே இந்த புலன்களுக்கு எதெல்லாம் சுகத்தை கொடுக்குமோ அத்தகைய செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். இறுதியில் அவர்கள் அடையக்கூடிய இடம் வந்து ஹெல் இல்லையா? செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்கள் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சோ அவங்க எதையுமே வந்து பின்பற்ற மாட்டாங்க. வெளியில கொலைக்காரனா கூட இருப்பான், வீட்டுல வந்து அந்த ஏரியாவே அவன் கலக்கின்னு இருப்பான் இல்லையா? அவன் ஒரு கொலைக்காரன், ஒரு ரவுடி. ஆனால் வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்கள் அதாவது அவனுடைய நிலைமையை காட்டுறதுக்காக அந்த பூஜை புனஸ்காரங்களை வந்து செய்வான். அந்த ஒரு செயலில் அவன் ஈடுபடுகின்றான். 18th ஸ்லோகம்.
अहंकारं बलं दर्पं कामं क्रोधं च संश्रिताः मामात्मपरदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः. அகங்காரம், பலம், தர்ப்பம். தர்ப்பம் என்பது தற்பெருமை, அதாவது தம்போ தர்போ ஆல்ரெடி படிச்சோம் இல்லையா, அதனுடைய இதுதான். காமம், குரோதம். குரோதம் என்பது கோபம். சமார்ஷிதா. இத்தகைய குணாதிசயங்கள் வந்து எப்பொழுதுமே மயங்கி இருக்கக்கூடிய அசுரர்கள் வந்து தங்களது சொந்த உடல்களில் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷரை பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். உண்மையான மதம் என்பது என்ன? மதம் என்றால் அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள். அந்த கடமைகளையே அவர்கள் வந்து நிந்திப்பார்கள் ஆக்சுவலி. இங்க வந்து சிசுபாலனுடைய வதம் இல்லையா, அங்கே வந்து ராஜசூய யாகம் இருக்கு. ராஜசூக யாகம் முடிஞ்ச பிறகு தர்மருக்கு வந்து அங்க மணிமகுடம் சூட்டக்கூடிய அந்த நிலை, சக்கரவர்த்தியாக மணிமகுடம் சூட்டக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும் பொழுது சிசுபாலனுக்கு வந்து அவனுடைய பொறாமை குணம் இல்லையா, கிருஷ்ணரை வந்து அவதூறு 100 தவறுகள் வரைக்குமே தான் பொறுத்து கொள்வேன்ட்டு சிசுபாலனுடைய தாய்க்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா அதாவது வாக்கு கொடுத்திருந்தார். அவருடைய 100 தவறுகளை வந்து மன்னித்தவர் அதுக்கப்புறம் வந்து அவனை மன்னிக்கவே இல்லை. தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் அவரை அங்கேயே வதைத்தார். அதனால இவர்களுக்கு அகங்காரம் உண்டு, பலம் உண்டு, தன்னை தான் கிரேட்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு, பேராசை உண்டு, பொறாமை உண்டு. மேலும் கோபம், அதாவது தனக்கு தன் எதிர்பார்த்த மாதிரி நடக்கவில்லை என்றால் கோபமும் அவர்கள் வந்து வெளிப்படுத்துவார்கள். அப்படி தங்களுடைய உடலில் உள்ள பிறருடைய, தங்கள் உடலிலும் பரமாத்மா, அவனுடைய உடலிலும் பரமாத்மா இருக்காரு, அடுத்தவங்க உடலிலும் பரமாத்மா இருக்கார் என்பதை உணராமல் அவர்கள் பகவானிடம் பொறாமை கொண்டு, அதாவது நாத்திகத்தன்மை உடையவர்கள் இல்லையா, அவங்க பொறாமை கொண்டு உண்மையான மதத்தை வந்து அவர்கள் நிந்திக்க செய்வார்கள். 19 வாசிங்க மாதாஜி. தான் அகம் திஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் क्षिपाम्यजस्त्रमशुभान् आसुरीष्वेव योनिषु. हरे कृष्ण. பொறாமையுடனும் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள் வந்து, அதாவது அசுர இயல்புடையவரை இவ்வளவு ஸ்லோகத்துல நம்ம படிச்சது இல்லையா, அத்தகைய இயல்புடைய மனிதர்கள் வந்து கடைநிலை, அதாவது இருக்கிறதுலே வந்து மோசமான நிலையில வந்து சண்டாளத்தன்மை, அதாவது கொலை கொள்ளை புரியக்கூடிய அந்த நிலையில் இருப்பவர்கள். ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளிவிடுகின்றேன்னு சொல்லிட்டார் பகவான் வந்து. they will never come up. அவங்க மறுபடியும் வந்து மனித பிறவி என்பது அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உடல், அதாவது இந்த வெறுமனே உடலோடு இருக்கக்கூடியது, அவங்களுக்கு ஆத்ம ரூபமும் இருக்காது. they will be sacrificing, அதாவது they will kill the ஆத்மா. அந்த நிலைக்கு அவர்கள் வந்து ஆத்ம ரூபத்தையே இழக்கக்கூடிய தன்மைக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் அமையும். கீழ் உலகங்களுக்கு, நரக உலகங்களுக்கு அவர்களை வந்து பகவான் வந்து நிரந்தரமாக தள்ளிவிடுகின்றார். 20th. மூடா ஜன்மனி ஜன்மனி மாம ப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் பொழுது இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாதுன்னு சொல்லிட்டார். ஒரு வாட்டி நம்ம வந்து இந்த மனித பிறவியை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தது மனித பிறவி கிடைச்சா அது நம்ம அதிர்ஷ்டம். கிடைக்காம போய் நம்ம வந்து விலங்கினம் இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கு நம்மளை தள்ளிட்டாங்கன்னாக்கா மீண்டும் நாம வந்து மேல் உலகத்திற்கு வரவே முடியாது. ஒருவன் மனிதனாக இருக்கக்கூடிய நிலையில மட்டும்தான் மோட்சம் அடையவே முடியும். த ஹையஸ்ட் லிவிங் என்டிட்டி யாருன்னாக்கா மனிதன் தான். இந்த 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள்ல ஹையஸ்ட் லிவிங் என்டிட்டி வந்து மனிதன். அத்தகைய பிறவி வந்து மேன்மையான பிறவி. ஆனால் அந்த பிறவியை வந்து நாம வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்க கூடாது, தவறையும் விட்டுவிடக்கூடாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். இன்னும் கீழ் உலகங்களுக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். எஸ். द्वारं नाशनमात्मनः काम क्रोधस्तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. த்ரிவிதம், அதாவது 3 நரகஸ்தேயம், அதாவது 3 விதமான வழிகள். விதம் என்றால் வழி. துவாரம், அதாவது அந்த டோர், துவாரம். நாசனம் ஆத்மனக, அதாவது நம்மள வந்து ஆத்மாவை வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்லக்கூடியது. எது? காமம், அதாவது பேராசை. குரோதம் என்பது கோபம். அடுத்து லோபம் என்பதும் வந்து கிரீட், அதாவது
பேராசையினுடைய அடுத்த தன்மை, அதாவது நெக்ஸ்ட் லெவல் இல்லையா. அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து இருக்கிறது நமக்கு பிடிக்காது, எல்லாமே நமக்கே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. தஸ்மாத் ஏதத் த்ரயம் தயேஜ், அதாவது காமம், கோபம் மற்றும் பேராசை ஆகியவை. காமம் என்பது இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் ரிலேட்டடா செய்யக்கூடிய ஒரு புலன், ஒரு சக்தி வாய்ந்த புலன் கூட நம்மளை வந்து கீழே இறக்கி விட்டுரும் இல்லையா. சோ விட்டில் பூச்சி வந்து வெளிச்சத்தை நோக்கி போகின்றது, ஆனால் அது அங்கே அங்கே சென்ற பிறகு அது மடிந்து விடுகின்றது இல்லையா. அதே மாதிரிதான் வந்து ஒரு மான் குட்டி வந்து சப்தத்தை கேட்டு செல்கின்றது, ஆனால் அங்கே சிங்கத்திடம் அது பலியாகின்றது. காதனுடைய ஒரு, அதாவது ஏதோ ஒரு புலனுக்கு நாம் அடிமை ஆயிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இது காமம் என்பது. கோபம் வந்து நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் நடக்கலன்னா கோபம் ஆகின்றது. பேராசனுடைய அவுட்கம் தான் வந்து கோபமே. ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 வழி கதவுகளாகும், டோர்ஸ். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும்னு சொல்லிட்டார். சோ டைரக்டாவே சொல்றார் பகவான் இங்க, பொறாமையை விடணும், அதே மாதிரி பேராசையை விடணும், காமத்தை விடணும் என்பது வந்து இங்கே. அது எல்லாமே ஒரு ஸ்டேர்கேஸ் பாத்தீங்கன்னாக்கா கீழா இருக்கக்கூடிய இயல்புகள் எல்லாமே லோயர், இதெல்லாம் கடந்து இதெல்லாம் வென்ற பிறகுதான் நம்ம வந்து மேன்மையான அந்த படிக்கட்டுல வந்து நம்மளால முன்னேறி செல்ல முடியும் இல்லையா. சோ நெக்ஸ்ட் அந்த அந்த 3ஐயும் நம்ம தவிர்த்தோம்னாக்கா இந்த இந்த ஸ்டேர்கேஸ்ல ஏறி நம்ம பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். எஸ் 22 வாசிங்க மாதாஜி. ஏதைர் விமுக்தத் கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரிபிர்நரஹ ஆச்சரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. அந்த நரகத்தினுடைய 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் வந்து என்ன தன்னுணர்வுக்கு, அதாவது தன்னுடைய ஆத்ம உணர்வை அவன் வந்து உணரத்தன்மை அனுகூலமான செயல்களை செய்து, அதாவது ஆத்ம உணர்வு பெறணும்னாக்கா கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகளை எல்லாம் வந்து வெளியேற்றத்துக்கான மார்க்கம் வந்து பக்தி ஒண்ணுதான். அத்தகைய செயல்களில் அவன் செய்து படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவத்துல அவன் நிலை பெறும் பொழுது அவருக்கு ஒரு குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. அதன் மூலமா அவன் வேதங்களை எல்லாம் கற்கின்றான். அதே மாதிரி அவன் செய்ய வேண்டிய கைங்கரியங்கள் இல்லையா, சர்வீஸ் ஆஸ்டாரிட்டின்னா நம்ம வந்து நம்ம பக்தி செய்ய முறையில வந்து எப்படி பிரசாதம், அதுக்கப்புறம் வந்து ஜபம் செய்யறது, இது எல்லாமே ஆஸ்டாரிட்டிஸ்ல வரும். சென்ஸ் கண்ட்ரோல், அதாவது புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறது, மனசை கட்டுப்படுத்துறது, அதுக்கேற்றவாறு புத்தியை வந்து செயல்படுத்துறது, இது எல்லாம் வந்து ஒரு குருனுடைய வழிநடத்துதல நம்மளால சுலபமாக அடைய முடியும். அவ்வாறு அடைய பெற்ற ஒருவன் வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதாவது ஆன்மீக, அதாவது அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய மார்க்கத்தை அடைகின்றான். இறுதியில் அந்த ஸ்தலத்தை அவன் சேருகின்றான். எஸ் வாசிங்க மாதாஜி. யசாஸ்திர விதிமுத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. சோ பரம இலக்கு என்பது அந்த பரமத்தலம் தான் இல்லையா. பகவானுடைய பாதங்களில் நம்ம அடைக்கலம், அதுதான் வந்து நித்தியமான ஒரு ஸ்தலம் நமக்கு. அந்த சுகத்தையோ அதே மாதிரி பக்குவத்தையோ அவனால அந்த பரமபதத்தை அடையக்கூடிய பக்குவமும் அவனுக்கு கிடைக்காது. அதனால் ஏற்படக்கூடிய சுகத்தையும் அவனால் அனுபவிக்க முடியாது. அந்த பரமபதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அவன் வந்து பெறமாட்டான். சோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து நம்ம மனசு போன பாரி நம்ம செயல்பாடுகளில் அமைத்துக் கொள்ளும் பொழுது நாம இத்தகைய சங்கடங்களில் நாம வந்து சங்கடங்களை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை அந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் லாஸ்ட் ஸ்லோகம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தைவாசுர சம்பத் விபாக யோகோ நாம ஷோடசோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எது கடமை எது கடமை அல்ல என்று சாஸ்திர விதிகளில் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, நான் ஒரு வைசியனாக இருக்கும் பொழுது நான் கண்டிப்பா வியாபாரம் என்பது என்னுடைய கடமை இல்லையா. அதே மாதிரி ஒரு தாயாக வீட்டுல நான் வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து நான் செய்ய வேண்டிய, அவங்களுக்கு நல்லது எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை.
அதை சொல்லாம போனோம்னாக்கா கண்டிப்பா அந்த பாவமும் என்னை தான் வந்து சேரும் இல்லையா? எது கடமை எது கடமை அல்ல என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பிறருடைய கடமையை ஏற்று நம்ம செய்யக்கூடாது இல்லையா? சோ அடுத்தவங்களுடைய கடமையெல்லாம் நம்ம கடமையா எடுத்துட்டு செய்யக்கூடாது. அது தவறு. அது கடமையே அல்ல. சோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்முடைய கடமை எதுவோ அதை நம்ம செய்யணும். அதுல வரக்கூடிய பாவமா இருந்தாலும் நமக்கு வந்து விமோசனம் உண்டு. நம்முடைய கடமை விட்டுட்டு பிறர் கடமையை வந்து செய்யறது போறது தவறு. இங்க அர்ஜுனன் கூட வந்து போரை தவிர்க்கிறான். போர் வீரன் என்ற முறையில அவன் போர் புரிந்துதான் ஆக வேண்டும் இல்லையா? ஒரு சத்திரியனாக. ஆனால் அவன் வந்து சந்நியாசம் வாங்கிக்கிறான். சோ அதாவது ஒரு பிராமணனுடைய குவாலிட்டி அவன் வந்து அடையணும்னு நினைக்கிறான். ஏன்னா போரை தவிர்ப்பதற்காகத்தான் அவன் அவ்வாறு செய்கின்றான். அது கடமை அல்ல. சோ அர்ஜுனனுக்கு கர்ம சந்நியாசம் என்பது கடமையே கிடையாது. அவன் கர்மயோகியாக தன்னுடைய செயல்பாடுகளை அவன் செயல்படுத்த வேண்டும் என்பதே அவனுடைய கடமை. சோ நாம கூட நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அந்த கடமையிலிருந்து நாம் என்னைக்குமே நழுவக்கூடாது. நம்ம பிள்ளைகளை நல் வழியில் எடுத்துட்டு போகிறது நம்முடைய கடமை. அவர்களை வந்து நம்ம வந்து நம்மளுடைய வேலையே முக்கியம்னு நம்ம உட்கார்ந்துருக்க கூடாது. நல் வழியில எடுத்துட்டு போகிறது நம்மளுடைய கடமை. எஸ், வேலையும் நமக்கு முக்கியம்தான். அதோட பிள்ளைகளை நல் வளர்ப்பு செய்வதும் நமக்கு முக்கியம். சிறு பிராயத்துல நம்ம அதை செய்யாம விட்டா பெரியவங்க ஆனா அவனை நம்மள வந்து தே வில் நாட் கம் டு அஸ். ஸோ அப்போயே அதை பழகிடுவாங்க. அப்ப நாம வந்து இப்ப பேசுறது இல்லையேன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஃபீலிங் நம்ம வச்சுக்கவே கூடாது. ஏனென்றால் நாம அவங்களுக்கு டைம் ஒதுக்கணும். அதே அப்பதான் அவங்களும் நமக்கு வந்து அவங்களும் கற்றுக்கொண்டு த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டைம் டு ஸ்பெண்ட் வித் பேரண்ட்ஸும் அவங்களுக்கும் தெரிய வரும் இல்லையா? ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம எல்லாருமே வந்து வேலைக்கு செல்பவர்கள் இல்லையா? இந்த காலத்துல 2 பேரும் சம்பாதிச்சாதான் ஓரளவுக்காவது வாழ முடியும். பிள்ளைகளை நல்லா வளர்த்து அவங்கள படிக்க வைக்க முடியும். எஸ், ஃபினான்ஷியல் ரொம்ப முக்கியம். ஆனால் அவர்களுக்கும் சில டைம் வந்து நாம ஒதுக்கணும். சோ அந்த டைமே இல்லாம நம்ம ஓடி ஓடி உழைச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு நம்ம கூட அவங்க ஒட்டாத ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். நாம் எதை விதைக்கின்றோமோ அதையே தான் நாம் அறுவடை செய்வோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நல்ல குணாதிசயங்களை வந்து நாம வந்து பிள்ளைகளுக்கு வந்து சொல்ல வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. சோ அதை நாம வந்து சரிவர செய்யாத பொழுது அவுட்கம் மாத்திரம் பர்ஃபெக்டா வரணும்னு நாம எதிர்பார்க்கிறது வந்து மிக தவறான ஒன்று. அதனால எது கடமை என்று எது கடமை அல்ல என்பதை நம்ம சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்படவும் வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சோ இதோட இன்னைக்கான இந்த கிளாஸ் நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.